Bolttல பாத்தீங்கன்னா Blizzardனு ஒரு ஸ்மார்ட் வாட்ச் லான்ச் பண்ண போறாங்க. ஸோ இந்த ஸ்மார்ட் வாட்ச் பாத்தீங்கன்னா Luxary ப்ளூடூத் காலிங் ஸ்மார்ட் வாட்சா லான்ச் பண்றதா இருக்காங்க. அண்ட் இந்த ஸ்மார்ட் வாட்சோட லுக் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி Bolttல குவாண்டம் பார்த்தோம்னா அந்த லுக்ல இந்த ஸ்மார்ட் வாட்ச் லான்ச் பண்றாங்க. இந்த ஸ்மார்ட் வாட்ச் எப்போ லான்ச் பண்றாங்கன்னு பார்த்தா 23rd February என்னமோ சேல் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த ஸ்மார்ட் வாட்ச்ல என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்கு, ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கு, இந்த ஸ்மார்ட் வாட்ச் ஒர்த்தா இல்லையா இல்லை வாங்கலாமா வேணாமாங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்ப்போம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இதான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Boltt Blizzard. ஸோ இந்த ஸ்மார்ட் வாட்சோட டிசைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் வாட்சும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டிசைனில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி குவாண்டம் பார்த்தோம்னா அதே மாதிரி இந்த ஸ்மார்ட் வாட்சும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டிசைனில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஹை செராமிக் டெக்னாலஜி கோட்டிங்கில் வந்து இந்த ஸ்மார்ட் வாட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஸ்மார்ட் வாட்ச் லுக் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபேஷன், ஸ்டைல் அண்ட் கிளாஸ்க்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்மார்ட் வாட்சோட லுக் பார்க்கவே ஒரு ராயல் லுக்கில் வந்து ஸ்மார்ட் வாட்ச் கொடுத்துருக்காங்க. அண்ட் டயல் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்மார்ட் வாட்ச் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ராயல் லுக்குக்காகவும் லக்ஸரிக்காகவும் யூஸ் பண்ணுற மாதிரி ஸ்மார்ட் வாட்சாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு லக்ஸரி லுக்கில் ஒரு ஸ்மார்ட் வாட்ச் வேணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஸ்மார்ட் வாட்சை ட்ரை பண்ணலாம். லுக் வந்து சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளேன்னு பார்த்தீங்கன்னா 1.28 இன்ச் வந்து ஹெச்டி டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஸோ 240x240 பிக்ஸ் ரெசல்யூஷன் இந்த ஸ்மார்ட் வாட்சில் கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே பொறுத்தவரையும் சூப்பரான ஒரு டிஸ்பிளே இந்த ஸ்மார்ட் வாட்ச் கொடுத்துருக்காங்க. அண்ட் ப்ளூடூத் காலிங் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஒரு ராயல் லுக் ஸ்மார்ட் வாட்சில் ப்ளூடூத் காலிங் ஆப்ஷன் கொடுத்தது பெரிய ஒரு ப்ளஸ்ஸாகவே இருக்கும். அண்ட் கால் மேக் அண்ட் ரிசீவ் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இன்பில்ட் மைக் அண்ட் ஸ்பீக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ப்ளூடூத் காலிங் ஆப்ஷனில் கொடுத்துருவாங்க. அந்த ஆப்ஷன் இந்த ஸ்மார்ட் வாட்ச்லையும் கொடுத்துருக்காங்க. டயல் பேட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஒரு பேட்டரின்னு பார்த்தீங்கன்னா 220 mAh பேட்டரி கொடுத்துருக்காங்க. 7 days பேட்டரி பேக்கப் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ப்ளூடூத் காலிங் யூஸ் பண்ணால் 2 days வரையும் பேட்டரி லைஃப் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. அண்ட் 120 ஸ்போர்ட்ஸ் மோட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. லக்ஸரி வாட்ச் ஃபேஸஸ் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் வாட்ச்சில் கொடுத்துருக்காங்க. ஸோ வாட்ச் ஃபேஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா லக்ஸரி லுக்கில் வந்து இந்த ஸ்மார்ட் வாட்ச்சில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ வாட்ச் ஃபேஸஸ்ங்கிறத மென்ஷன் பண்ணாமல் லக்ஸரி வாட்ச் ஃபேஸஸ் மட்டும் தான் வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த ஸ்மார்ட் வாட்ச்ல ஹெல்த் ஃபீச்சர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. மெயினான ஹெல்த் ஃபீச்சர்ஸ் ஹார்ட் ரேட் மானிட்டரிங், SpO2 மானிட்டரிங், ஸ்லீப் ட்ராக்கர், விமன்ஸ் ஹெல்த் கேர்னு எக்கச்சக்கமான ஹெல்த் ஃபீச்சர்ஸ் இந்த ஸ்மார்ட் வாட்ச்ல கொடுக்குறாங்க. அண்ட் இன்பில்ட் கேம்ஸ் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் வாட்ச்லேயே கொடுக்குறாங்க. ஃப்ரீ டைமில் கேம் ப்ளே பண்ணுறதுக்கு இந்த ஸ்மார்ட் வாட்ச்ல அந்த ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. IP67 வாட்டர் ரெசிஸ்டன்ட் ஆப்ஷன் வரையும் இந்த ஸ்மார்ட் வாட்ச்ல கொடுக்குறாங்க. அண்ட் இந்த ஸ்மார்ட் வாட்ச்ல பார்த்தீங்கன்னா வாய்ஸ் அசிஸ்டன்ட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கூகுள் அண்ட் சிரி ரெண்டு யூஸ் பண்ணுற ஆப்ஷன்ஸ் இந்த ஸ்மார்ட் வாட்ச்ல வருது. ஸ்மார்ட் நோட்டிஃபிகேஷன் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. சோசியல் மீடியாஸில் வர எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்கள் ஸ்மார்ட் வாட்ச்லேயே தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் இந்த ஸ்மார்ட் வாட்ச்சில் கொடுக்குறாங்க. அண்ட் இந்த ஸ்மார்ட் வாட்ச்சில் பார்த்தீங்கன்னா 2 பட்டன் புஷ்அப் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா ஸ்மார்ட் வாட்ச்லேயும் பட்டன்ஸ் இருக்கும். பட் ஆப்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மார்ட் வாட்ச்சில் 2 பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. பேக் பட்டன் அண்ட் ஹோம் பட்டன் 2 பட்டன் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ பட்டன் கண்ட்ரோல் ஆப்ஷனும் அந்த ஸ்மார்ட் வாட்ச்சில் கொடுத்துருக்காங்க. அண்ட் க்ரோன் கண்ட்ரோல் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மார்ட் வாட்ச்சில் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸில் அலார்ம் ஆப்ஷன், கேமரா கண்ட்ரோல், வெதர் அப்டேட்னு எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் வருது. இந்த ஸ்மார்ட் வாட்சோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3499 rupeesக்கு சேல் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 3 கலர் வேரியண்ட்ல இந்த ஸ்மார்ட் வாட்ச் கொடுத்துட்டு இருக்காங்க. ராயல் லுக்ல ஒரு ஸ்மார்ட் வாட்ச் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா இந்த ஸ்மார்ட் வாட்ச் ட்ரை பண்ணலாம். ஒரு சூப்பரான ஒரு ஸ்மார்ட் வாட்சா ராயல் லுக்ல லக்ஸரி லுக்ல இந்த ஸ்மார்ட் வாட்ச் சேல் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. கண்டிப்பா இந்த ஸ்மார்ட் வாட்ச் ட்ரை பண்ணலாம். இந்த பிரைஸ்க்கு ஒர்த்து தான். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.